வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போயாச்சும் நீங்கள் கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட போய்க்கிறீங்களா? போய் ஒரு முறை போய் சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கிரிப்ஸியாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிடணும் போலயே தோணும். ஆனால் சாப்பிட்டாலும் மறுபடியும் வாங்கி சாப்பிடலாம் போல தோணும். ஆனால் பார்த்தீங்கன்னா, ரேட்டு வந்து அதிகம்தான். ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கேஎஃப்சி சிக்கன் சிக்கன் நீங்கள் போய் பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.